ஆக்சுவலி ஃப்ரைடே போகிறதுக்கு மண்டே கட்டுச்சு அது வந்து ஃப்ரைடே போய் கால் பண்ணுறேன் கால் பண்ணேன் சார் இல்லை சார் எடுத்து வந்துட்டேன் ரொம்ப லேட் ஆகிடுச்சு அதனால அப்படின்னாரு இல்லை சார் நான் சொல்லிட்டு இவ்வளோ சின்ன ஆள் வரை இல்லை ஆள் வந்துட்டு சரி ஓகே என்னதான் பண்ணுறது அப்படின்னு இன்னைக்கு நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் ஸோ நான் 8 மணிக்கு கூட ஆவடிக்கு வருவேன் அப்படின்னேன் சரி சார் நீங்கள் ஒரு 4 மணி முன்னாடி கால் பண்ணுங்கள் முடிஞ்சால் நான் ஆவடியில் கொடுக்குறேன் அப்படின்னா சண்டே மார்னிங் நாங்கள் சர்வீஸ் ரோட்டில் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு முதல்ல வீட்டுக்கு நான் தான் சார் கொஞ்சம் தவறு அப்படின்னாரு நான் சொல்கிறேன் சர்வீஸ் ரோட்டில் அந்த பெட்ரோல் பம்ப் இருக்கும் அவங்க 4 கிலோமீட்டர் தள்ளி அது வரைக்கும் வந்தீங்கன்னா நாங்கள் இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் பண்ணி வாங்கிக்கலாம் யாருக்கும் தொந்தரவு அப்படின்னு சரி சார் நல்ல ஐடியா சரி இல்லைன்னா சண்டே காலையில் 6 மணி சரி சரி ஓகே சார் வாங்குறதா கமரகட்டா 40 ரூபாய் கமரகட்டா தேங்காய் கமரகட் கடலை பருப்பு என்ன போயிருந்தா ஆம்பளத்துக்கு வந்து இறந்து சென்ட்ரலுக்கு சாலை பாதை வந்து அங்கே
கலண்டாவா இதுவா செஞ்சு பார்ப்போம் எப்பலாம் பார்த்துருக்கியா என்னவா சின்ன வாய் சாப்பிட்டதா அதான் மழை வரக்கூடாது சொல்லுங்கள் சார் ஆமாம் சொன்னார் அங்கே போய் யாரை கான்டெக்ட் பண்ணணும் அவர் நம்பர் அனுப்பிடுறீங்களா ரைட் ஃபோன் பண்ணுறேன் சொல்லிட்டேன் அங்கே யாராவது கிடைக்கணுங்களா கிடைச்சானா கூப்பிட்டு போயிடுவோம் போவாங்க அமாவாசை 4 பேருங்க அவர் சுபேந்திரன் இல்லைங்களா அவர் அங்கே போய் தானே வர பண்ணாரு சரி ரைட்டு ஓகே சரி சரி ஆமாம் ஆமாம் அதே சரி அவங்கன்னா பக்கத்தில் இருக்காங்கல்ல சார் அதெல்லாம் டக்குன்னு கிளம்பிடுவாங்க ரொம்ப தூரத்தில் இருக்காங்கன்னா என்ன கேட்டால் பார்த்துக்கோங்க சத்தியம் மனுஷா போயிருந்தா அதனாலே வணக்கம் நல்லா இருக்கீங்களா பேச முடியல இல்லை இல்லை உடம்பு முடியல மேல எதிர்பார்க்கவே கூடாது எல்லாரும் கையிலேயே கஷ்டமாக தான் இருக்குது அது எல்லாரும் எல்லாரும் கையில் வந்துட்டோம்னா ஒன்றும் தெரியாது
ஏன் அந்த அம்மா மேலே சொல்கிறீங்க? இல்லை எல்லாரும் வந்தாங்க, யாருக்கிட்டே இல்லை. நல்லா இருக்காங்களா? அதான் சொல்லணும். அந்த இன்னைக்கு ஐஐடியில் ஒரு ஃபங்க்ஷன் அன்னைக்கு நோட்டு இது பேப்பர் கேட்டார் ஏ4 ஷீட்டு அது என்ன யூஸ் பண்ணுறது?